வணக்கம் அண்ட் வெல்கம் டு கல்ஃப் தமிழ் லைஃப் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓமனில் ரீஃப்ரிஜரேட்டர் என்னென்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் விட போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 லிட்டர் 600 லிட்டர் கிட்டே இருக்குது. லாஸ்ட் 1 இயராக ரீஃப்ரிஜரேட்டர் ப்ரைஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. முன்னெல்லாம் 650 லிட்டர் வந்து 200 210 அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதுவே வந்து 500 லிட்டரே அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ரேஞ்செலாம் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நியூ இயர் ஆஃபர் போட்டிருப்பாங்கன்னு நினச்சோம், பட் அப்படி எதுவும் இல்லை. இந்த ஃப்ரிட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா 650 லிட்டர் 720 850 லிட்டர் வரைக்குமே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. ஃப்ரிட்ஜை பொறுத்த வரையும் சாம்சங், டொசிபா, எல்ஜி இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். 80 லிட்டர்லேருந்து தான் ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ரியால் மேலே தான் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.